வணக்கம் உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்க சுகன்யா. இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த எந்த விதமான ரசாயன கலப்புகளும் இல்லாத ரொம்பவே ஆரோக்கியமான தலை குளியல் பொடி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, ஹேர் வாஷ் பவுடர். அதுவும் இப்போ இருக்கிற இந்த காலகட்டங்களில் எல்லாருமே ஒரு இயற்கையை சார்ந்த தேடல்களில் போயிட்டுருக்குறாங்க. அப்படி போகிறப்ப இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த தலை குளியல் பொடி பயன்படுத்தணும், அதாவது ஹேர் வாஷ் பவுடர் பயன்படுத்தணும் அப்படின்னாலே அது கொஞ்சம் ஒரு சிரமமாக இருந்த போல் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற ஃபாஸ்ட்டான எல்லாரும் வேலைக்கு போவாங்க, அவசரமாக குளிக்கிறப்ப ரெடி ஆகிறப்ப இந்த பொடியை எடுத்து அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணியோ இல்லைன்னா சாதம் வடித்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை தலையில் தேய்ச்சி எடுத்து போகிறதுக்கு நிறைய டைம் ஆகும். அது மட்டும் இல்லை, அது நம்ம நினைக்கிற அளவுக்கு என்ன பிசுபிசுப்பு போகுமா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இயற்கை சார்ந்த தேடல்கள் இருந்தாலும் இந்த தலைக்குளியல் பொடி பயன்படுத்துறதுல நிறைய பேர் கொஞ்சம் ஒரு சிரமமாக சங்கடமாக ஃபீல் பண்ணுறது இதுதான். உண்மையாக சொல்லப்போனால் நம்மளுடைய முன்னோர்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்க வரைக்கும் இந்த தலைக்குளியல் பொடியில் நிஜமாகவே ஆரோக்கியமாகவும் இதில் எந்த ஒரு ரசாயன கலப்பம் இல்லாமல் நல்லா தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதனால தலைமுடி நீண்ட நல்லா நீளமாக வளர்ந்தது மட்டும் இல்லை, அடர்த்தியாகவும் கருமை நிறமாகவும் இருந்துச்சு. முடி உதிர்தல் பிரச்சனை இல்லை, இலைநரை பிரச்சனைகள் இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ யாரை பார்த்தாலுமே எனக்கு முடி ரொம்ப கொட்டுது, எனக்கு முடி அடர்த்தியே இல்லை, ரொம்பவே இதாக இருக்குது, முடி நான் தொட்டாலே என் கையில் வந்துடுது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் கெமிக்கல்லேருந்து வெளில வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர இந்த குளியல் பொடியை யோசிச்ச உடனே திரும்ப நம்ம எதுக்கு நம்ம ஷாம்புவே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி திரும்ப அந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகளில் ஷாம்பை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன தீமைகள் நமக்கு வருதுன்னு சொல்லி நான் பதிவிட்டிருக்கிறேன். அதுக்குள்ளே லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஷாம்பை யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ தீமைகள்னு தெரியும். அப்படி பார்க்குறப்ப இந்த குளியல் பொடிக்கு நம்ம கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நமக்கு ஆரோக்கியமாக அதிகமாக கிடைக்கும். நிறைய நோய் தொற்றுகள் வரதை நம்ம கம்மி பண்ணலாம். உண்மையை சொல்லப்போனால் இந்த குளியல் பொடியை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை தான் கிடைக்கும். காரணம், இந்த குளியல் பொடியில் இருக்கிற ஒவ்வொரு இயற்கை சார்ந்த பொருட்களுமே நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை, நம்ம குளிர்ச்சியை, நம்ம கண்களுக்கு குளிர்ச்சியெல்லாம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் அதை யாருமே நம்ம பயன்படுத்துறது கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் நான் ஏற்கனவே சொன்ன போல் இப்போ இருக்கிற இந்த அவசரமான உலகங்களில் ஒரு 5 நிமிஷம் நம்ம முழுமையாக ஸ்பெண்ட் பண்ணி நம்ம முழுமையான குளியல் பண்ணுறதே ரொம்ப அதுவே ஒரு பெரிய அபூர்வமாக இருக்குது. அப்படிப்பட்ட காலங்களில் இந்த தலை குளியல் பொடியை பயன்படுத்துறது சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாருக்குமே தோணும். இதில் இருக்கிற நன்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் நேரமாவது இந்த தலை குளியல் பொடிக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பயன்படுத்துவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த தலை குளியல் பொடியில் இருக்குது. இந்த தலை குளியல் பொடியில் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட், ஒவ்வொரு இயற்கை சார்ந்த பொருட்களும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதான். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சில பேர் பாசிப்பருப்பு சேர்த்துப்பாங்க, அது கூட வெந்தயமாக இருக்கட்டும், சீயக்காய் பவுடர், நுர வரதுக்கு பூந்திக்காய், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அதே போல் நிறைய விதமான ஒவ்வொரு பொருட்களையும் கலந்துப்பாங்க. எலுமிச்சைப்பழம் தோல் கலந்துப்பாங்க, சில பேர் வெட்டி வேறு சேர்ப்பாங்க, சில பேர் பூலான் கிழங்கு பொடி சேர்த்துப்பாங்க, மனம் வர்றதுக்காக சில பேர் மகிழம்பூ சேர்த்துப்பாங்க, நிறைய பேர் திருநீற்று பச்சிலை இலைகள், இந்த மாதிரி போட்டால் நிறைய பொருட்களை சேர்த்து செய்வோம். உண்மையாக சொல்லப்போனால் இந்த ஒவ்வொரு பொருட்களுடைய தன்மைகளை நம்ம தனித்தனியாக ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு ஏறாலும். இதில் கிடைக்கிற 1% நன்மை கூட நமக்கு பயன்படுத்துகிற ஷாம்புல இல்லவே இல்லைன்னு சொல்லி நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். நம்ம இப்போ ஒவ்வொரு பொருட்களுடைய நன்மைகளை பற்றி பார்த்துட்டு இருந்தால் நீண்டு போயிட்டே இருக்கும் பதிவு. நான் ஷார்ட்டாகவே நம்ம ஒவ்வொரு பொருட்களை அதில் என்னென்ன பயன்கள் இருக்குன்னு மட்டும் நான் அதை குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். உண்மையாக சொல்லப்போனால் நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்குது, சீயக்காய் பயன்படுத்தினா முடி வளர்ச்சி நல்லா இருக்குது, நல்லாவே இருக்குது. ஆனால் சீயக்காய் மட்டும் தனியாக பயன்படுத்தும் போது அது ஒரு முடி வறட்சி ஆகிற மாதிரி, ட்ரைனஸ் ஆகிற மாதிரி இருக்குது அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு கூட இந்த மாதிரிப்பட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிறோம். நெல்லிக்காய், வசம்பு, செம்பருத்தி பூ, இந்த மாதிரிப்பட்ட இன்க்ரீடியன்ஸை சேர்க்கும்போது
ஒவ்வொரு பொருளை இல்லாததை இன்னொரு பொருள் வந்து அதை கொடுத்து நமக்கு வந்து எல்லாமே சேரும்போது நமக்கு அதனால நன்மைகள் தான் நிறைய கிடைக்கும். சொன்னது போல் சீயக்காய் வந்து முடிக்கு வறட்சி தருது அப்படின்னா இதில் சேர்க்கக்கூடிய நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய தன்மைகள் வந்து முடிக்கு வந்து வறட்சியை நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. நெல்லிக்காயில் இருக்கிற விட்டமின் சியாக இருக்கட்டும், இதில் உள்ள ஒவ்வொரு சத்துக்களுமே வந்து முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் இதில் சேர்க்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைகள், இதனுடைய தன்மை வந்து வளவளப்பான தன்மைன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சேர்க்கும்போது முடிக்கு வந்து மென்மை, அதாவது சாஃப்டாக முடி இருக்கிறதுக்கு வந்து இதில் சேர்க்கக்கூடிய இந்த செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் எலுமிச்சை தோல் இல்லைன்னா ஆரஞ்சு தோல் பயன்படுத்துவாங்க. இதுலேயுமே வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால இதுவுமே வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து இந்த எலுமிச்சை தோல், இந்த ஆரஞ்சு தோல்லாம் கொஞ்சம் காயறதுக்கு டைம் ஆகும்போது அதுக்கு ஏற்றப்போல் நம்ம வந்து நல்லா காய வச்சு அதுக்கு ஏற்றப்போல் நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுக்கும்போது அதனுடைய தன்மைகள் நம்ம வந்து முழுமையாக பெறலாம். அது மட்டும் இல்லை, இதில் சேர்க்கக்கூடிய வெந்தயம் வந்து வளவளப்பாக இருக்கக்கூடியது. இது வந்து நம்மளுடைய ஹேர், நம்மளுடைய முடி வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு மிருதுவாகவும் ஒரு பளபளப்பாகவும் ஒரு ஷைனிங்காகவும் இருக்கிறதுக்கு வந்து இந்த வெந்தயம் பயன்படுது. இந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அவ்வளோ தன்மைகளுமே வந்து நம்மளுடைய முடிகளுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தையுமே நமக்கு தரதில் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு வந்து பொடுகு பிரச்சனை இருக்கும், பெயின் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்க வந்து இந்த வேப்பிலையாக இருக்கட்டும், இந்த மாதிரிப்பட்ட மருத்துவ குணமுள்ள பொருட்களை சேர்த்து அந்த குளியல் பொடி கூட பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து அதுக்குள்ளே முழு பயன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து குளியல் பொடியை வெறும் தண்ணியிலே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி யூஸ் பண்ணாமல் குளியல் பொடியை வந்து நம்ம சாதம் வடித்த தண்ணியில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு குளிக்க போகிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாட்டு கூட ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சு நம்ம குளிக்கிறப்ப எடுத்து போடும்போது இந்த சாதம் வடித்த தண்ணியில் உள்ள சத்தும் நமக்கு இந்த குளியல் பொடி கூட சேர்ந்து இந்த சத்துக்கள் முழுமையாகவே நம்ம முடிக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து நுரைக்கு மேலே தான் ஒரு ஆர்வம் இருக்கும். நுரை இருந்தால் மட்டும்தான் க்ளீன் ஆகும் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. உண்மையாக சொல்லப்போனால் நமக்கு நுரை வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பூந்திக்காய், சோப் நட் அப்படிங்கிற இயற்கையான ஒரு பொருளை பயன்படுத்திக்கலாம். இது வந்து இந்த நுரை வரக்கூடிய எல்லா தன்மையும் வந்து இந்த சோப் நட்டு கொடுக்கும். இதே நம்ம சேர்த்து பயன்படுத்தும் போது இந்த சோப் நட்டை நம்ம முடிகளில் இருக்கக்கூடிய அழுக்குகள் போகிறதுக்கும் நமக்கு வந்து நுரை வர்றதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நமக்கு வந்து கெமிக்கலில் கிடைக்கக்கூடிய எல்லாமே நமக்கு வந்து இயற்கையாகவே கிடச்சிட்ருக்கு. ஆனால் கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இயற்கையான குளியல் பொடியில் உள்ள சத்துக்கள் வந்து நம்ம முடிக்கும் கிடைக்கும். இதனால் முடி வந்து செம்பட்டை ஆகிறதோ இல்லைன்னா முடி கொட்டுறது, முடியோட அடர்த்தி கம்மியாகிறது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஷாம்பு பயன்படுத்தும் போது அதில் இருக்கிற கெமிக்கல் நம்ம ஸ்கின்ல, நம்ம கண்களில் இதுக்கு மேலாம் படும்போது ஏற்படக்கூடிய இந்த ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள், எக்ஸிமா, அரிப்பு, அலர்ஜி, இது எதுவுமே நமக்கு வந்து இந்த குளியல் பொடி பயன்படுத்தும் போது இது இருக்காது. இப்படி நமக்கு தேவைகளுக்கு ஏற்றப்போல் நம்ம வந்து கடலை மாவாக இருக்கட்டும், பாசிப்பருப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நமக்கு தேவைக்கு ஏற்றப்போல் ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து ஒவ்வொரு தன்மை பிடிக்கும். ஒரு சிலது வந்து சில பேருக்கு பிடிக்காது. ஸோ எது பிடிக்குமோ எது பிடிக்காதோ அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம முடியும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நமக்கு வந்து நன்மைகள் தான் கிடைக்கும். இனியாவது இந்த தலைக்குளியல் பொடிலாம் பயன்படுத்தாதவங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எப்போ குளிக்கிறோமோ அது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தலைக்குளியல் பொடியை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குளிக்கிறப்ப பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கும் சரி, நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சரி, யாருக்குமே எந்த ஒரு இதனால் விளைவுகள் வராது. கண்டிப்பாக இதில் நன்மைகள் தான் கிடைக்கும். இனியாவது தலைக்குளியல் பொடி பயன்படுத்தாதவங்க கொஞ்சம் அதை பயன்படுத்த ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரிப்பட்ட பதிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம ஷாம்பே நினச்சிட்டு இருந்தவங்க கொஞ்சம் நம்ம வந்து இயற்கை ப்ராடக்ட் வேணும்னு நினைக்கிறோன்னா அப்போ இயற்கையாக கிடைக்கும்னா கொஞ்சம் நம்ம வந்து ஒரு டைம் அதுக்காக ஒதுக்கணும். அது மட்டும் இல்லை, முழுமையான ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து இந்த இயற்கை சார்ந்த பொருட்களை சேர்க்கும்போது கெமிக்கலில் கிடைக்கிற அவ்வளவு நமக்கு வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இதில் கிடைக்காட்டாலும் இதில் கிடைக்கிற நன்மைகள் வந்து நம்ம முழுமையாக ஏற்றுக்கணும். அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஆரோக்கியம் தான் கிடைக்கும். இந்த பதிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மிஸ்ஸஸ் ஆல்ரவுண்டர் 2020 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது இது போல் நல்ல ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.